ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் நிமல்மேஷ் பேசுகிறேன். உங்ககிட்ட இப்போ இன்னைக்கு வந்து எதை பற்றி உங்ககிட்ட எந்த வீடியோவை பற்றி எதை பற்றி உங்ககிட்ட போய் ஷேர் பண்ணிக்க போகிறோம்னா 2.0ல நடக்கிற சம்பவங்கள், அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இப்போ டீசர் ட்ரெய்லர்லாம் பார்த்துருக்கீங்க. அதில் வந்து நடக்கிற ஒரு ஃபோன் சம்பவம், அந்த பறவைங்க அந்த மாதிரிலாம் காமிப்பாங்க இல்லைங்க. அதுக்குன்னே அந்த பறவைங்களுக்குன்னே அந்த படம் எடுத்துருக்காங்க. அந்த சுச்சுவேஷன் அதுக்கு பற்றியே ஒரு விழிப்புணர்வு, அந்த ஃபோன் யூஸ் பண்ணுறது அதை பற்றி எடுத்துருக்காங்க. அதை பற்றி இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோலாம் போயிடலாம். இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு சாய்ஸ் என்னதுன்னா, நீங்கள் நிறைய பேர் காலிங் பெல் தவிர்க்கணும். நீங்கள் நிறைய பேருக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பழைய வீட்டில் இருக்கவங்க, இல்லைன்னா உங்கள் ஊரில், இல்லைன்னா உங்கள் ஏதாவது வயசானவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா, அவங்க வீடு பழைய வீடாக இருந்ததுன்னா, அந்த காலத்தில் இப்போ போயிட்டீங்கன்னா இப்போ டோர் இருக்குன்னான்னு எடுத்துக்கோங்களேன். டோருக்கு பக்கத்தில் ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பில் ஒரு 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 ஓல் இருக்குங்க. அந்த ஓல் எதுக்குன்னா ஆந்தைகள், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பேர்ட்ஸ், அந்த மாதிரி ஏதாவது பறவைகள் அந்த மாதிரி ஏதாவது தங்குறதுனாங்க. அப்படி தங்குறதுனால அது வந்து இப்போ மரம் அந்த மாதிரி எங்கே தங்கலாம். அப்போல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் அந்த பறவைகளே வீட்டில் வந்து தங்கியிருக்கும். ஆனால் இப்போ வந்து நிறைய இதில் வீட்டில் காலிங் பெல் அந்த மாதிரி வந்தனால அந்த ஓசை, அந்த இந்த நாய்ஸ் வந்து இது எழுப்புறதுனால அது வந்து அந்த சத்தத்திலேயே நின்று போகுது. இன்னொன்று என்னதுன்னா, அந்த செல்ஃபோன் தாங்க. செல்ஃபோன்னு என்னது, அந்த சிக்னல் தானே போகுது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த சிக்னல்லே அதுக்கு வந்து ஒரு மைண்டு வேற மாதிரி ஆயிடுது அப்படின்னு ஒரு ரிசர்ச் இருக்குங்க. அந்த சிக்னல் போகிறனால அதனாலே ஏதோ அந்த பறவைகளுக்கெல்லாம் ஒரு அந்த எக்ஸ்டிங்ட் ஆகுற மாதிரி ஒரு நிலைமை வந்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ போய் சிக்னல் போய் படுது, அதுவும் இல்லாமல் ஃபோன் அடிக்குது. அதை வச்சு இந்த பறவைகள்லாம் நிறைய இது எக்ஸ்டிங்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் நிறைய பறவையை பார்த்துருக்கலாம். நிறைய பறவை இப்போயே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 150 பறவைகள் வம்சம் அந்த மாதிரி ஜெனரேஷன் இந்த எக்ஸ்டிங்ட் ஆகிருக்கு. இன்னும் மேலும் மேலும் 1500 பறவைகளோட ஒரு ஜெனரேஷன் அழியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அழிஞ்சிருக்கிறது கொஞ்சம் பறவைகள் பேர் என்னதுன்னா யூரோப்பியன் டர்ட்டில்னு சொல்லலாம். அது வந்து ஒரு பறவை வகை. அது இல்லாமல் ஸ்னோவி அவுல், அது வந்து ஆந்தை வகை அந்த மாதிரி சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அட்லாண்டிக் பஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு பறவை வகை. அதுக்கப்புறம் எல்லோ பிரஸ்டட் பென்ட்ரி அண்ட் பெண்டிங். அதுக்கப்புறம் கிரே பேரட், அது வந்து ஒரு பேரட் தாங்க, ஆனால் அது கிரீன் பேரட். அது நிறைய பேர் கிரீன் பேரட் பார்த்துருக்கீங்க. அது வந்து ஆனால் இது கிரே பேரட்னு இது வேற வகை. இதே கிரீன் பேரட் நிறைய பேர் குழப்பிக்காதீங்க. பிளாக் லேகட் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது ஒரு பறவை வகை. அதுக்கப்புறம் வல்ச்சர்ஸ், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வல்ச்சர்ஸ்ன்றது ஒரு வகை தான். அதெல்லாம் இப்போ அது வந்து அழிஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இருந்தாலும் அது அழிய போகிற ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து வல்ச்சர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அது கொஞ்சமாக தான் காணப்படுது. அதையும் விட்டுட்டோம்னா அது வந்து நம்ம என்னடா ஆகுது, பறவை தானே அப்படின்னு விட்டுட்டோம்னா அது வந்து போகிறனால, இனப்பெருக்கம் அதெல்லாம் குறையிறதுனால, ஜெனரேஷன் அதெல்லாம் போகிறனால நமக்கு தான் அந்த பாதிப்பு ஏற்படும். பறவைகளெல்லாம் அழியிறது. இப்போ பார்த்தோம்னா இப்போ கொஞ்சம் பறவையாவது இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் 2050 அந்த மாதிரி போயிட்டோம்னா அவ்வளோதான், ஒரு பறவை கூட மிஞ்சாது. அதனால தான் சொல்கிறேன். இன்னும் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஃபேமஸானது எந்த பறவை ஃபேமஸானது வந்து அழிஞ்சதுன்னா டோடோ பீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும். இப்போ கூட நீங்கள் போய் வெப்பில் அந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். டோடோ பீஜியன் அப்படின்னு கொடுத்து பார்த்தீங்கன்னா வரும். அதை பற்றி நிறைய இது. அதுதான் அந்த காலத்தில் ஃபேமஸான பீஜியன். அது வந்து ஒரு சண்டை இல்லாத ஒரு அமைதி பறவை அந்த மாதிரி சொல்லலாம். அதுதான் அமைதி புறா. அந்த காலத்துலலாம் அனுப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விதங்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஃபீட் வந்து அது ஃபீட் என்னதுன்னா 3.30 ஃபீட். அந்த அளவுக்கு உயரத்துக்கு வளரும். அது இல்லாமல் 20 kg, 25 kg வரைக்கும் அது வந்து அது வெயிட் வந்து அதுக்கு இதோட மேக்ஸிமம் வெயிட் அது வந்து இருக்கும். மினிமம் பார்த்தோம்னா ஒரு 10 இல்லை 15 கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் எட்வர்ட்ஸ், அது வந்து எட்வர்ட்ஸுன்றது ஒரு பறவை தான். அது வந்து நான் இப்போ சொன்னது தான் டோடோ பீஜியன் அந்த மாதிரி இருக்காங்க. அப்புறம் கங்காரு ஐலாண்ட் ஈமு கோழி அந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரியும். இது ஒரு பறவை வகை தான். அதுவும் இதுவும் சேர்த்து குறைச்சிக்க வேணாம். அதுக்கப்புறம் பிளேரோடர்
நியூசிலாந்து டெட். அப்புறம் மேட்ரோட் பிஜிஎன். அதுக்கப்புறம் முன்ன சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு 150 பறவைகள் அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த பறவைகள்லாம் எக்ஸ்டிங்ட் ஆயிருக்கு. இன்னும் மேலும் பார்த்தோம்னா 1500 பறவை எக்ஸ்டிங்ட் அந்த இன்னும் ஆகிற அந்த எக்ஸ்டிங்ட் ஆகுற நிலமையில அந்த உச்சில இருந்து அந்த விளிம்புல இருக்கு. அது எக்ஸ்டிங்ட் ஆகணும்னு நிறைய பேர் நம்புறாங்க. இது வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருந்து டியூக் யூனிவர்சிட்டில இருந்து அது வந்து பயாலஜிஸ்ட் ஸ்டூவர்ட் ட்ரீம் அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காரு. 1500 பறவைகள் வந்து எக்ஸ்டிங்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் 2.1 ஒரு படத்தை எடுத்துக்கிறாங்க. நிறைய பேர் மனிதர்களோட தற்செயலால தான் அந்த படத்துல நீங்க நிறைய சீன் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் வந்து இந்த பறக்கிறனாலையும் அது ஃபோன்லாம் சேர்ந்து போய் ஒரு உருவமா மாறினாலையும் பறவைகள்லாம் போய் அந்த பறவைகளோட கஷ்டத்தை அப்புறம் அதை பறவைகளை வந்து வழிவகுக்கணும். அது வந்து இன்னும் ஜெனரேஷனா தாண்டி பெருசாகும். அது வந்து இனப்பெருக்கம் செஞ்சு பெருசா அந்த நிறைய பறவைகளா வரணும் அப்படின்னு அந்த நினைச்சுதான் 2.1 படத்தை எடுத்துருக்காங்க. கண்டிப்பா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் காலிங் பெல்ல தவிர்க்கணும். காலிங் பெல்ல தவிர்த்துனாலே அந்த பறவைகள்லாம் வீட்டுல வந்து கண்டிப்பா தொங்கும். அதுவும் இல்லாம அந்த செல்போன் நிறைய பேர் தவிர்க்க மாட்டாங்க. இல்லாட்டி முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பண்ண தேவையில்ல. நம்ம மெசேஜ் அந்த மாதிரியே பண்ணிக்கலாம். எதுக்கு தேவையில்லாம ஃபோன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லாட்டி மெசேஜே பண்ணிக்கலாம். ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கும் அந்த செல்ஃபோன் டவர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த செல்ஃபோன் டவர்ஸில் வந்து அந்த சவுண்டு அந்த மாதிரி உருவாகிறதுனால அந்த சிக்னல் அந்த மாதிரி வைப்ரேஷன் அந்த மாதிரி நிறைய உருவாகிறதுனாலே பறவைகள்லாம் அந்த செல்ஃபோன் டவர்ல வந்து அது தப்பிக்கிறதுக்கு தற்செயலாக அது வந்து வேற இடத்துக்கு இல்லைன்னா வேற ஊருக்கே போயிடும். அதனால இனிமேட்டுக்காவது பறவைகளை ஒரு பொறுப்பா அந்த நீங்க இப்ப நிறைய டைம் காலிங் பெல் அந்த மாதிரி தவிர்க்க பறவைகளை வளர்க்க விரும்புங்க. அதுவும் இல்லாம பறவைகளை அழிக்கிறது காப்பாத்துங்க. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.